சாதாரணமா நமக்கு விக்கல் எடுத்துச்சுன்னா அது சில நிமிஷங்களுக்கு நீடிக்கும், அப்புறம் அதுவே நின்றும். ஆனா அந்த விக்கல் நீடிக்கிற சில நிமிஷங்களே நம்மளுக்கு பெரிய தொந்தரவா இருக்கும். அப்படி இருக்கும்போது நமக்கு அந்த விக்கல் நாள் கணக்குல தொடர்ந்தா எப்படி இருக்கும்னு சொல்லி யோசிச்சு பாருங்க. உண்மையிலே இப்படி யாருக்காவது நடக்குமான்னு கேட்டீங்கன்னா ஆமா, உண்மையிலே ஒருத்தருக்கு நடந்திருக்கு. அந்த சம்பவம் உலகத்தோட நீண்ட கால விக்கல்னு சொல்லி கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட்ல இடம் பிடிச்சிருக்கு. இந்த சாதனைக்கு சொந்தக்காரர் 1893 அமெரிக்காவோட அயோவா ஸ்டேட்ல பிறந்த சார்லஸ் ஓஸ்போர்ன் அப்படிங்கிற ஒரு நபர் தான். இவருக்கு 1922 ஜூலை 13ஆம் தேதி இந்த விக்கல் ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஆனா நீங்க நினைக்கிற மாதிரி இந்த விக்கல் நாள் கணக்குல நீடிக்கல, இது வருஷ கணக்குல நீடிச்சிருக்கு. மொத்தமா 68 வருஷம் இவருக்கு இந்த விக்கல் நீடிச்சிருக்கு. விக்கல் எடுக்க ஆரம்பிச்ச ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல ஒரு நிமிஷத்துக்கு 40 விக்கல் எடுத்ததாகவும், அப்புறம் வருஷம் போக போக அந்த விக்கல் ஒரு நிமிஷத்துக்கு 20 குறைஞ்சதாகவும் சொல்லியிருக்காங்க. 1922 ஆரம்பிச்ச விக்கல் 1990 தான் இவருக்கு நின்றுருக்கு. சரியா இந்த விக்கல் நின்று ஒரு வருஷத்துக்கு அப்புறம், அதாவது 1991 மே மாசத்துல சார்லஸ் ஓஸ்போர்ன் இறந்து போயிட்டாரு.